சம்மர் சீசனானவே ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஒரே பழம் மாம்பழம் தாங்க. அதுவும் நம்ம சேலம் மாவட்டத்துக்கு சொல்லவே தேவையில்ல. சேலம் மாவட்டம்னாவே ரொம்ப பேர் வாங்கினது சேலத்து மாம்பழம் தான் அப்படின்னு சொல்லலாம். இது பாருங்கள், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மாமரத்தில் இருக்கிற மாங்காய் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஓரளவுக்கு காய் அதிகமாகவே வச்சுருக்கு. மாங்காய் பாருங்கள், ரொம்ப காய்கள் நிறைய தொங்கிட்டு இருக்கு. கோடை காலத்தில் மழைப்பொழிவு குறைவாக இருப்பதால் கொஞ்சம் மரத்திற்கு ஈரப்பதம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாமரத்திற்கு தண்ணீர் தினமும் ஊற்றி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், நிறைய மாங்காய் வந்து கிட்டத்தட்ட நடுத்தரமாக காய்கள் இருக்கின்றது. இன்னும் கிட்டத்தட்ட 20 நாட்கள் அல்லது 30 நாட்கள் ஆச்சு அப்படின்னா அந்த காய்கள் இன்னும் கொஞ்சம் பெரிதாக இருக்கும். அப்புறம் அந்த காய்கள் நன்றாக பழுக்கக்கூடிய ஒரு பதத்திற்கு அந்த காய்கள் வந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்காக தான் எடுத்திருக்கு. பாருங்கள், ஒவ்வொரு காயும் பார்க்குறதுக்கு நேச்சுரலாக அவ்வளோ சூப்பராக இருக்குது.